ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்சி ஆரியன் டெய்லரிங். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக் பவர் மிஷினில் நூல் எப்படி மாட்டுறது, என்ன ப்ராசஸில் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நூல் எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ப்ளக்கில் ஒயரை மாட்டினதுக்கப்புறம் இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கும், அந்த சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோன்னே மிஷின் ஆன் ஆயிரும். இந்த பட்டன்ஸ் சைடில் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, இதில் நம்ம ஸ்பீடு கம்மி பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம், அதுக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்பீடு எவ்வளோ வேணுமோ வச்சுட்டு சேவ் பண்ணிக்கலாம். எஸ்ன்ற பட்டன் சேவ். நம்ம இப்போ 222 வச்சுருக்கோம். இந்த ஸ்டிச்சு போதுமானது தான், நார்மலான ஸ்பீடில் வரும். சேவ் பண்ணிக்கலாம், எஸ் பட்டனை வைக்கலாம். இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, நம்ம நூலோட அளவு, அதாவது தையல் தள்ளி தள்ளி விழுகிறது, குட்டி குட்டியாக விழுகிறது, அதுக்காக இந்த பட்டன் வச்சுருக்காங்க. இது இந்த சைடில் உள்ள இதை அமுக்கி பிடிச்சிட்டு தான் இதை திருவணும். நான் 3ஆம் நம்பருக்கு நேராக வச்சுருக்கேன். 3, 2ல் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி தையல் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம் அந்த நம்பரில். இந்த இது ஏன் வச்சுருக்காங்கன்னா, இது பேக் ஸ்டிச், ஃப்ரண்ட் ஸ்டிச்சு, டபுள் ஸ்டிச்சு விழுகும். அதுக்காக தான் இந்த இது வச்சுருக்காங்க. இப்படி அமுக்கிட்டு நம்ம தைக்கும்போது டபுள் ஸ்டிச்சு விழும். நூல் எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இது பாபின் எடுத்துக்குவோம், கேஸ் எடுத்துக்குவோம், பாபின் கேஸு. அதில் த்ரெட்டு எப்படி சுற்றலாம் அப்படின்னு நான் காட்டுறேன். நம்ம இந்த மிஷினில் இங்கே இது பாபினில் நூல் சுற்றுற இடம். இதில் நம்ம பாபினை செட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து த்ரெட்டை மேலே இருக்க ஹோலில் வழியாக எடுத்துகிட்டு வரணும். பெரிய நூல் கண்டாக இருந்தால் நீங்கள் ஹோல் வழியாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படி சின்ன நூல் கட்டை தான் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கூட எடுத்துக்கலாம் மிஷினுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய நூல் கட்டாக இருந்தால் நீங்கள் ஹோல் வழியாக தான் எடுக்கணும். ஏன்னா சிக்கும், தைக்கும்போது சிக்கி வரும். அது நமக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். இப்போ இந்த த்ரெட்டை என்ன பண்ணணும்னா, இந்த ஹோலுக்குள்ளே விட்டுக்கணும். விட்டு இந்த ஹூக்கில் இப்படி சுற்றி இந்த ஹோல் வழியாக வெளியில் எடுத்துக்கணும். எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஹோல் வழியாக நம்ம த்ரெட்டை உள்ளே விட்டு இந்த ரிங்கில் சுற்றி செகண்ட் ஹோல் வழியாக நம்ம நூலை வெளியில் எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம பாபின் இதில் செட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இந்த த்ரெட்டை நம்ம இப்படி சுற்றிக்கலாம். இப்போ இதை லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஃபுல்லாக இந்த பாபினில் நூல் சுற்றுனதுக்கப்புறம் இந்த லாக் அதுவே ரிமூவ் ஆயிரும். வாங்க எப்படி சுற்றுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், பாபினில் நூல் சுற்றுது. இது ஃபுல்லாக சுற்றுனதுக்கப்புறம் அந்த லாக் ரிமூவ் ஆயிரும் அதுவே ஆட்டோமேட்டிக்காக. நான் இப்போ ஸ்லோ ஸ்பீடில் தான் நான் மிஷினை அழுத்திக்கிட்டு இருக்கேன், 222ல். இப்போ ஃபுல்லாக பாபினில் நூல் சுற்றினதுக்கப்புறம் அந்த லாக் ரிமூவ் ஆயிரும் பாருங்கள். லாக் ரிமூவ் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டிச் பண்ணுறது நிறுத்திக்கலாம். இந்த கேஸில் எப்படி பாபினை மாட்டுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாபினை இந்த கேஸில் இப்படி வச்சுட்டு இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, அதை இங்கே ஒரு நேர்கோடு மாதிரி இருக்குல்ல, அதில் அந்த வழியாக இந்த த்ரெட்டை எடுத்து இங்கே கொண்டுறணும். இந்த ஹோலுக்கு கொண்டுறணும். கொண்டதுக்கப்புறம் தான் கீழே நம்ம பாபின் கேஸை ஸ்டிச் அட்டாச் பண்ணணும்.
நம்ம இந்த பாபின் கேஸை மாட்டும் போது இதில் என்ன பண்ணணும்னா, இந்த பாபின் கேஸில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொக்கி இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளை பார்த்துருக்கணும். நம்ம தைக்கும்போது நம்மளை பார்த்துருக்கணும். அதே மாதிரி தான் கீழே கொண்டு போய் நம்ம அட்டாச் பண்ணணும். பாருங்கள், இந்த கொக்கி வந்து நம்மளை நோக்கி தான் இருக்கணும். உள்ளே ஸ்டிச் பண்ணும்போது நம்ம இப்போ அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணோன்னா ஒரு சவுண்டு வருது பார்த்தீங்களா, டக்குன்னு. அந்த சவுண்டு வந்துச்சுன்னா கரெக்டாக அட்டாச் ஆகிடுச்சி அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். நம்ம ஏதாவது க்ளோஸ் பண்ணிடலாம். த்ரெட்டை வந்து எப்படி நம்ம மாட்டலான்னு பார்க்கலாம். இதில் வந்து 3 ஹோல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஹோலில் வந்து த்ரெட்டை வெளியில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நூலை அதே பக்கம் கொண்டு போயிட்டு 3rd ஹோல் வழியாக வெளியில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த பிளேட்டில் வந்து 2 ஹோல் இருக்குது. அதில் வந்து நம்ம இந்த ஹோல் வழியாக த்ரெட்டை வெளியில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஹோல் வழியாக உள்ளே எடுக்கிறோம். உள்வெளி எடுத்தாச்சு. இதில் பாருங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த வழியாக வந்து நம்ம இப்படி மேலால் எடுத்துக்கணும் நூலை. நல்லா பாருங்கள், இப்படி மேலால் எடுத்து இங்கே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல் வழியாக நம்ம வெளியில் எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் இந்த பிளேட் இருக்குது பாருங்கள், இந்த பிளேட் வழியாக இந்த பிளேட்டை சுற்றி த்ரெட்டை இப்படி எடுத்து இங்கே ஒரு கம்பி மாதிரி இருக்குது, அதுக்குள்ளால் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இங்கே ஒரு பிளேட் இருக்குது பாருங்கள், கொக்கி மாதிரி, அதுக்குள்ளே வந்து இந்த நூலை வந்து லாக் பண்ணணும். லாக் பண்ணிவிட்டு மேலே நம்மளுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுற அந்த ஹூக் வழியாக நம்ம த்ரெட்டை வெளியில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேட் வழியாக உள்ளுக்குள்ளே நூலை எடுத்து லாக் பண்ணிவிட்டு நூலை கீழே இந்த மாதிரி கொக்கி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நூலை விட்டு இந்த நீடில் மாட்டிருக்கிறதுல வந்து இங்கே ஒரு ஹோல் இருக்குது, அந்த ஹோல் வழியாக நம்ம உள்ள த்ரெட்டை விட்டுக்கலாம். விட்டு இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பிக்குள்ளால் இப்படி வரணும் த்ரெட்டு வந்து நம்ம இப்போ நீடில் வந்து த்ரெட்டை வந்து மாட்டிக்கலாம். நம்ம எப்பயுமே நீடில் வந்து நூல் கோர்க்கணும்னா எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, லெஃப்ட் சைடு இருந்து ரைட் சைடு தான் கோர்க்கணும். நல்லா பாருங்கள், நான் லெஃப்ட் சைடு இருந்து ரைட் சைடு எடுத்திருக்கேன். த்ரெட்டை எடுத்து கீழே அந்த மிதி இருக்கு இல்லையா, இது கீழே வந்து இப்படி விட்டுறணும். கீழே வந்து இப்போ இதை இறக்கி விட்டுக்கலாம். நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணும்போது கீழே நம்ம பாபினில் நூல் மாட்டினோம் இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக கீழே உள்ள த்ரெட்டு வந்து மேலே வந்துடும். இப்படி எடுத்து விட்டுக்கலாம். நம்ம எப்பயுமே ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்னா அதுக்கு முன்னாடி வந்து தையல் லூப் அடிக்குதா என்ன அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு வேஸ்ட்டு கிளாத் வச்சு நம்ம தைச்சி பார்க்கணும். நம்ம இப்போ டபுள் ஸ்டிச் போடுறதுக்கு நான் ஒரு கம்பி மாதிரி காட்டினேன் இல்லையா, அது டபுள் ஸ்டிச் போடுறது. இப்போ நமக்கு தையல் வந்து கரெக்டாக வருது. இதுதான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது காலை வச்சு வந்து தைக்கிறது. இது வந்து பின் பக்கம் அழுத்தினோம்னா தைக்கிற நூல் வந்து கட் ஆகிக்கும். நம்ம வந்து சிசரை வச்சு கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. முன்னோக்கி தைச்சிட்டு இருக்கும்போது
நம்மளுக்கு தையல் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி ஒரு அழுத்தோம்னா நூல் அங்கே கட் ஆகிக்கும். நம்ம இப்போ தச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்போ எண்டில் வந்துட்டோம்னா பின்னாடி ஒரு அழுத்தினோம்னா நூல் ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிக்கும். பாருங்கள், நம்ம சிசர் வச்சு கட் பண்ண தேவையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.